வெல்கம் டு மை கிச்சன் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மாம்பழ இல அடை ஃபஸ்ட்டு மாம்பழ இல அடைக்குள்ளார வைக்கிற மாம்பழ ஸ்டஃபிங்ஸோட இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் பார்த்துடலாம் நறுக்கிய மாம்பழம் ரெண்டு கப் இடித்து வச்ச வெள்ளம் முக்கால் கப் ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன் நெய் ஒரு டீஸ்பூன் அடுப்பில் வச்சு ஆன் பண்ணி சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும் வெட்டி வச்சிருக்க மாம்பழம் ரெண்டு கப் இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும் கொஞ்ச நேரம் இது மாதிரி நம்ம கிண்டி விட்டுட்டு போது அது கொஞ்சம் ஜூஸ்லாம் விட்டு ஒரு செமி லிக்யூட் ஃபார்மில் இருக்கும் அந்த நேரத்தில் நம்ம இடித்து வச்ச வெல்லம் முக்கால் கப் இது கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் வெள்ளம் நல்லா கரைஞ்சி அதுக்கப்புறம் அது திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும் அந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் காடமம் பவுடர் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம் ஸ்வீட் மேங்கோ ஸ்டஃபிங் ரெடி மாம்பழம் எல்லா இட செய்கிறதுக்கு தேவையான மற்ற இன்க்ரீடியன்ஸ் பார்த்துலாம் அரிசி மாவு ஒரு கப் உப்பு கால் டீஸ்பூன் நெய் ஒரு டீஸ்பூன் வாழை இலை கொஞ்சம் கடை அடுப்பில் வச்சு ஆன் பண்ணி விட்டுட்டு ஒன்னேகால் கப் தண்ணியும் கால் டீஸ்பூன் சால்ட்டும் சேர்த்துக்கணும் தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் நெய்யும் அது கூட சேர்த்துக்கணும் கூடவே ஒரு கப் அரிசி மாவும் இது கூட சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளரி விட்டுக்கணும் கொஞ்ச நேரம் ஆற விட்ட பிறகு மாவு மாதிரி இதை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இந்த அரிசி மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டையை எடுத்து இலையில் நல்லா தட்டிக்கணும் நல்லா தட்டின பிறகு கொஞ்சமாக இந்த ஸ்வீட் மேங்கோ ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சிட்டு அப்படியே இலையை க்ளோஸ் பண்ணி விட்டுடணும் இதே மெத்தடில் இன்னும் கொஞ்சம் இலை அடைய நம்ம ஸ்டீம் பண்ணுறதுக்காக இப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்து அதை ஆன் பண்ணி விட்டுறணும் தண்ணி கொதித்த பிறகு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இலை இடையை இதில் வச்சு டென் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும் இட்லி குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி தான் தண்ணி கொதிச்ச பிறகு இதை நம்ம சேர்த்து டென் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும் மாம்பழ இலை ரெடி